பெருசாக பில்டப் பண்ணேனே, ஒன்றுமே இல்லையே, டக்குன்னு பஞ்சர் ஆகிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வார வழியில் பார்த்தீங்கன்னா வந்து கார் டயர் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு வெஹிக்கிள். ஸோ அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் வந்து பஞ்சர் ஷாப் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் பஞ்சர் ஷாப் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்தோம். வந்து பார்த்திங்கன்னா வந்து பஞ்சர் போடலாம் அப்படின்னு. எனக்கே ரொம்ப ஆச்சரியம், டக்குன்னு பஞ்சர் முடிஞ்சிடு போட்டுட்டாங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு ஹோல் மட்டும் தான் இருந்தது, அதில் மட்டும் தான் லீக் ஆகிட்டு இருந்து. ஓகே, அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒன்று தானா? என்ன ஏதோ குத்தி இருக்கும். வீடியோ बस कल्ला तारीने बरोबर नवीन இறக்க விடாதுண்ணா. ரப்பர் டியூப் மாதிரி ஒன்று ஏதோ. ஓகே, ஏதோ இப்படி ஓகே. ஓகே ஓகே, அவ்வளோதாண்ணா, முடிஞ்சா? என்ன பச்சை முடிச்சா? அவ்வளோதானா? பில் வந்து 1 KD பஞ்சருக்கான சார்ஜஸ். ஓகே, முடிஞ்சிருச்சு, கிளம்பிட வேண்டியதான்.